ஹாய் ஹலோ எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் வந்து லாக்டவுன் ஏற்படக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்படுமா இல்லையா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் அதிக அளவிலான தடுப்பூசி போடப்பட்டிருக்கும் காரணத்தினால கொரோனா வைரஸ்னால ஏற்படும் மரணங்கள் வந்து குறைஞ்சிருக்குது. தமிழ்நாட்டில் தற்போதைய நிலவரப்படி 5%க்கும் கீழே தான் கொரோனா வைரஸ்னால பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை வச்சு பார்த்தா தமிழ்நாட்டில் லாக்டவுன் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ லாக்டவுன் வந்து எப்போ ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ 5%க்கு கீழே இருக்குது. ஸோ இந்த 5% வந்து எப்போ 10% ஆர் 10+ மோர் ஆகுதோ, ஸோ அந்த டயத்தில் வந்து லாக்டவுன் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் இப்போ இருக்கிற நிலவரப்படி கண்டிப்பாக லாக்டவுன் இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறே இல்லை. ஸோ தடுப்பூசி 2 டோஸ் மட்டும் இல்லாமல் பூஸ்டர் டோஸ் போடுறதுலையும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தில் இன்னைக்கு மட்டுமே 1,00,000 இடங்களில் கொரோனா தடுப்பூசி கேம்ப் வந்து போடப்பட்டு காலை 7 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் போடப்பட்டுட்டு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டோஸ், செகண்ட் டோஸ், இல்லைனா பூஸ்டர் டோஸ், ஸோ எது நம்ம போடாமல் இருக்கிறோமோ அந்த இதை போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கு. ஸோ உலகளவில் வந்து 110க்கும் மேற்பட்ட நாடுகளில் கொரோனாவோட பாதிப்பு ஏற்பட்டு பரவிட்டு இருந்தாலும் தமிழகத்தில் இனி லாக்டவுன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு மருத்துவத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்கிறாங்க.